ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேஎஃப்சிலேருந்து ஏதாவது ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பர்கர், பெப்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65, சிக்கன் விங்ஸு இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பர்கர் ட்ரை பண்ணி பார்த்தோம். உண்மையிலேயே பர்கர் வந்து நல்லா இருந்துச்சு. உண்மையிலேயே நல்லா குக்காக இருந்துச்சு. உள்ள அந்த மயோனஸு, ஆனியனு எல்லாமே உண்மையிலேயே வேற. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விங்ஸ் ட்ரை பண்ணோம். அதுவும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் அந்த சின்னதாக அந்த பாக்ஸில் அந்த ஒரு பாப்கார்ன் மாதிரி ஒரு சிக்கன் கொடுத்துருந்தாங்க. அது ட்ரை பண்ணி பார்த்தோம். உண்மையிலேயே அந்த டேஸ்ட்டே என்னான்னு தெரில, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலேயே அது ஏதோ ஆவரேஜாக ஓரளவுக்கு இருந்துச்சுங்க. கண்டிப்பாக கேஎஃப்சியில் வந்து பர்கர் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு பெப்சி இதெல்லாம் குடிச்சிட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.